இம்யூனிட்டிக்கு டர்மரிக், த்ரோட்டோட கம்ஃபர்ட்க்கு பெப்பர், ஜிஞ்சர், திப்பிலி, ஏலக்காய் இந்த மாதிரி மெடிசனல் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் பாலில் போட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா பாயில் பண்ணிவிட்டு நாட்டு சர்க்கரை போட்டு ஃபில்டர் பண்ணி குடித்தா த பெஸ்ட் ஃபீலிங் எவர். பட் நம்மளே ஆல்ரெடி கோல்டுன்னு டயர்டாக இருக்கும்போது இவ்வளோ எஃபர்ட் போடாமல் இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் ப்ராப்பர் ரேஷியோவில் சேர்த்து ஒரு ரெடி மிக்ஸாக இருந்தால் how can we even miss it? Krishna's Golden Turmeric Pepper Mix with the exact same ingredients. No mess, no confusion. Just mix, boil and sip. Comment for the link. Bye bye.